ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். என் அழகான வீடு. இன்றைக்கி இந்த வீடியோவில் கிச்சன் மேக் ஓவர் பார்ட் 4 வந்து பார்க்கலாம். அதுக்காக அமேசான்லேருந்து நான் ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். இது வந்து ஸ்பேஸ் சேவிங் ஆர்கனைசர் தான். இது மைக்ரோவேவனுக்கு மேலே இருக்கிற ஸ்பேஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிற ஸ்டாண்டு தான் இது. எங்கள் வீட்டு மைக்ரோவேவன் மேலே நான் வந்து பிளேட் ஆர்கனைசர் ஒன்று வச்சுருந்தேன். அது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு டம்ளர் ஆர்கனைசரும் வச்சுருக்கேன். மைக்ரோவேவன் மேலே எதுவுமே வைக்கக்கூடாது இல்லையா? நான் வந்து செய்யக்குள்ளே மட்டும் நான் அதை எடுத்துடுவேன். ஆனால் இப்போ வந்து இந்த ஆர்கனைசர் வாங்கினதுனால நான் வந்து அது மேலே வந்து வைக்கிற வேண்டிய வேலை இருக்காது. அதுக்கு மேலே தான் இந்த ஸ்டாண்டு வந்து இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிக்சரில் இருக்குது இல்லையா, அந்த போல் தான் இருக்கும் இந்த ஸ்டாண்டு. இது வந்து எப்படி செட் பண்ணணுன்னுட்டு நிறைய பிக்சர் வந்து போட்டிருக்காங்க. இந்த பேப்பர்லேயே வந்து எத்தனை திங்ஸு கொடுத்துருக்காங்கன்றதும் டீட்டெயில் போட்டிருக்காங்க. இப்போ அதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்குதான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இந்த பீஸ் வந்துட்டு 6 பீஸ் இருக்குது, பிளாஸ்டிக்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஸ்டாண்ட்லேயே வந்து சைடில் மாட்டிக்கிறதுக்கு ஹூக் போல் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து 12 பீஸ் இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம கவுண்ட் பண்ணி பார்த்துட்றேன். இதுவும் கரெக்டாக 12 பீஸ் இருக்குது. இந்த ஹூக்கு வந்து அந்த ரேக்கில் வந்து மாட்டிட்டு நம்ம வேறு ஏதாவது வந்து மாட்டி வச்சுக்கலாம். இதுவும் பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது, ஆனால் நல்லா திக்காக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டீலில் வந்து ராட் போல் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 3 சைஸில் இருக்குது. இந்த 2 சின்ன சைஸ் மட்டும் 4 பீஸு, அதுவும் கரெக்டாக இருக்குது. இந்த பெருசு மட்டும் ஒரு 8 பீஸ் இருக்குது. இப்போ ப்ராடக்ட்லாம் இதில் கொடுத்துருக்குற மாதிரியே வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்துடுச்சு. அதனால் வந்து எதுவும் பிரச்சனை இல்லை, எதுவும் ரிட்டன் கொடுக்க வேண்டியதில்லை. இப்போ இதை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இது ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. வந்து அந்த பிக்சரில் கொடுத்துருக்க போலேயே நான் வந்து செஞ்சிட்டேன். இந்த பிளாஸ்டிக்கில் வந்துட்டு 4 ஹோல்ஸ் வந்து இருக்குது. அந்த ஹோல்ஸ்லலாம் வந்துட்டு இதை வச்சுட்டு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். ஆனால் வந்து இது கொஞ்சம் டைட்டாக தான் இருந்தது. நம்ம வந்து கொஞ்சம் ஒரு சுற்றி ஏதோ வந்து கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சம் தட்டின அப்புறம் தான் வந்து நல்லா வந்து உள்ளர போச்சு. இது பிளாஸ்டிக்ன்றதுனால கொஞ்சம் நான் லைட்டாக தான் வந்து சுற்றி வச்சு தட்டினேன். இது வந்து உடையிற போலலாம் இல்லை, நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது அந்த பிளாஸ்டிக்கு. இப்போ இந்த 4 ஹோல்லையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு சைடில் வந்து அந்த பிளாஸ்டிக்கை வந்துட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டா நம்மளுக்கு ஒரு ரேக் வந்து கிடைக்குது. இதே போலயே நான் வந்து 2 வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ கீழே வைக்கிற ஸ்டாண்டு மட்டும்தான் செய்யணும். இந்த பிளாஸ்டிக்லேயே வந்து அடியிலையும் ஒரு ஹோல்ஸ் இருக்குது. அந்த இடத்துல வந்துட்டு இந்த சின்ன சைஸ் பைப்லாம் வந்துட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டா அதுக்கு வந்து ஸ்டாண்டு போல் ஆகிடுது. இதோட ரேட் வந்து 649. இந்த ஸ்டாண்டை வந்து நம்ம 2 சைஸில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சின்னதாக இருக்கிற ரேடை வந்து நம்ம அடியில் ஃபிக்ஸ் பண்ணோம்னா வந்து ஹைட் வந்து நமக்கு அந்த ஃபஸ்ட்டு ரேக்குக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஆனால் எனக்கு வந்து மைக்ரோவேவனுக்கு வந்து எனக்கு ஹைட் அதிகமாக வேணுன்றதுனால நான் வந்து பெரிய ரேடை வந்துட்டு நான் அடியில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டாண்டு வந்து மைக்ரோவேவன் மேலே மட்டும்தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நம்ம வேறு எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஷூ ரேக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பெட்ரூமில் ஏதாவது புக்கு வைக்கிறதுக்கும் ஷெல்ஃபு போல் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இது கிச்சனில் தான் நல்லா யூஸ் ஆகும். அதுக்காக நான் இதை வாங்கியிருக்கேன். இப்போ ஒன்று வந்து ஃபுல்லாக வந்து முடிச்சாச்சு. இப்போ மேலே வந்து இந்த சின்ன ராடை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே ஒரு லேயர் வந்து வச்சிடறேன். இது வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்குது, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து போடணுன்னு சொல்லிட்டு அந்த பேப்பரில் போட்டிருக்காங்க. இப்போ வந்து இந்த ஸ்டாண்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நல்லா சுற்றி வச்சு கொஞ்சம் தட்டி நல்லா வந்துட்டு ப்ரெஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து எனக்கு இது ஸ்டடியாக இருக்குது, எதுவும் ஆடலாம் இல்லை. இப்போ இந்த 12 பீஸ் வந்து இந்த ஹூக் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க நம்ம கிச்சனில் போயிட்டு மைக்ரோவேவன் கிட்ட நம்ம எப்படி இதை வந்து செட் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த மைக்ரோவேவனை நான் நார்த் சைடில் வந்து ஈஸ்ட் பாத்திரம் போல் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே தான் இப்போ வந்து நான் டம்ளர் ஆர்கனைசரும் ஒரு மசாலா பாக்ஸும் வச்சுருக்கேன்.
இதுக்கு முன்னால் ஒரு பிளேட் ஆர்கனைசர் இங்கே வச்சுருந்தேன். அது கொஞ்சம் வெயிட்டாக இருந்ததுன்றனால நான் வந்து அதை எடுத்துட்டேன். மைக்ரோ ஓவனை நம்ம யூஸ் பண்ணக்குள்ளே இதெல்லாம் மேலே இருந்து எடுத்துகிட்டு தான் ஒவ்வொரு தடவையும் வந்து யூஸ் பண்ண முடியும். இப்போ வந்து இந்த ஆர்கனைசர் நான் இப்போ செட் பண்ணுறதுனால எனக்கு அப்படியே வந்து நான் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் மைக்ரோ ஓவனை. இப்போ வந்து இந்த ஆர்கனைசரை இந்த இடத்துல எடுத்துகிட்டு வந்து வச்சிடுறேன். இந்த ஹூக்லாம் வந்து நான் லெஃப்ட் சைடில் மாட்டியிருக்கேன். எனக்கு வந்து ரைட் சைடில் வந்துட்டு வால் இருக்கிறதுனால அது வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிற போல் நான் வந்து வச்சுட்டு செட் பண்ணிடுறேன். இப்போ இதை ஈஸியாக இந்த இடத்துல வந்துட்டு வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம மைக்ரோ ஓவன் மேலே இருக்கிற ஸ்பேஸும் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் 2 ரேக் இருக்கிறதுனால நம்ம இதுக்கு மேலேயும் வந்து நிறைய திங்ஸ் வந்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து நான் இந்த டேபிள் கிளாத்தை வந்து போட்டுடுறேன். இது ஏற்கனவே வந்துட்டு என்கிட்ட இருந்தது, ஷெல்ஃபுக்கெலாம் போட்டுட்டு பேலன்ஸ் இருந்தது. அது இந்த சைஸுக்கு கட் பண்ணிவிட்டு நான் இது போட்டுடுறேன். இப்போ இதில் என்ன ஒன்றுனா, இதில் வந்து அந்த பைப்பு மட்டும்தானே இருக்குது. நமக்கு வந்து சின்ன சின்ன பாக்ஸ் எல்லாம் எதுவுமே வந்து இது மேலே வந்து வைக்க முடியாது. அப்படி வைக்கிறதுனா ஏதாவது ஒரு ட்ரேவோ இல்லை வந்து போர்டோ வச்சு தான் அது மேலே வந்து வைக்க முடியும். இல்லைன்னா வந்து அந்த கேப்பில் வந்து அது கீழே விழுந்துடும். இதுக்கு மேலே வந்து ஒரு மேட் போல் ஏதாவது ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த டேபிள் கிளாத் போட்டு வச்சோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு பாக்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த கேப்பில் வந்து கீழே விழாது. இப்போ வந்து என்கிட்ட மேட்டோ இல்லை ஒரு போர்டோ எதுவுமே இங்கே இல்லை. அதனால் நான் வந்து இப்போதைக்கு நான் இதை போல் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடறேன். அதுக்கப்புறம் மார்க்கெட் போனேன்னா வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து இதை செட் பண்ணியாச்சு. இப்போ எனக்கு என்ன ஒரு ப்ராப்ளம்னா, அதுக்கு மேலே வந்து எனக்கு ஒரு உட்டன் ரேக் ஒன்று இங்கே இருக்குது. அதனால் இந்த சைடில் வந்து எதுவுமே என்னால் வைக்க முடியாது. அங்கே வந்து கொஞ்சம் இடிக்கும். என்கிட்ட கொஞ்சம் செராமிக் பவுலெலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து இந்த பேஸ்கெட் வச்சுட்டு அதில் வந்து வச்சு ஆர்கனைஸ் பண்ண போகிறேன். இந்த பவுல்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால அதில் வந்துட்டு வச்சா கீழே விழுந்துடும். அதனால் நான் இந்த பேஸ்கெட்டில் வச்சுட்டு ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறேன். இப்போ இது மேலே எடுத்து வச்சுட்டு அது பக்கத்துலேயே வந்து ஒரு பிளேட் ஆர்கனைசர் வச்சுட்டு அந்த செராமிக் பிளேட்லாம் வந்துட்டு அதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து மேலே இருக்கிற ரேக்கில் செராமிக் பிளேட்டு அண்டு பவுல்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. இந்த சைடில் இருக்கிற கேப்பில் தான் கொஞ்சம் ப்ளேஸ் வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ கீழே இருக்கிற ரேக்கில் வந்து நான் டம்ளர் ஆர்கனைசர் வச்சிடறேன். அது பக்கத்துலேயே வந்து ஒரு மசாலா பாக்ஸ் வந்து வச்சிடறேன். பேக்கிங் பவுட்ரு பாக்ஸும் இது மேலே வச்சிடறேன். இப்போ சைடில் இருக்கிற ஹூக்ஸ் வந்து நிறையா இருக்குது. அதில் வந்து ஏதாவது மாட்டிக்கலாம். இதில் வந்து கரண்டியெல்லாம் மாட்ட முடியல, ஏன்னா அதில் வந்து ஹோல்ஸ் சின்னதாக இருக்கும். இந்த ஹூக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால் பெரிய ஹோல்ஸ் இருக்கிற திங்ஸ் மட்டும்தான் வந்து இதில் மாட்ட முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் இந்த இடத்துல வந்து நான் எல்லாமே ரெட் கலரில் இருக்கிற போல் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து மைக்ரோ ஓவன் மேலே இருக்கிற ஸ்பேஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம யூட்டிலைஸ் பண்ணிட்டோம். இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிற திங்ஸை வச்சுட்டு நான் இந்த போல் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மேட் வாங்கின்னு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது பாக்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஆர்கனைஸ் பண்ணலாமான்னு பார்க்கணும். இப்போ மைக்ரோ ஓவன் யூஸ் பண்ணக்குள்ளே நம்ம எதையும் எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ண தேவையில்ல, அப்படியே வந்து டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து ரெட் கலரில் இருக்கிறது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை பாய்.